சார் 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 அம்பானி பில்கேட்ஸ் மாதிரி ராஜக்கலை தெரியுதே சார் உங்க முகத்துல. ஏய் யார் நீ முதல்ல? நான் கதையா வந்து என்கிட்ட பேச்சு குத்துனுக்கிறேன். ஒன்னும் இல்ல சார், நம்ம கம்பெனி பேரு ஆறுமுகம்ஸ் அமோகம். அதாவது நம்ம கம்பெனில சேர்ந்த எல்லாருமே லட்சாதிபதி ஆயிட்டாங்க சார். இரு நானே தேவைக்கு லிங்கிட்டு டொமேட்டோ ஓட்டின்னு சுத்தினுக்கிறேன். ஏன்னா அந்த வந்து லட்சம் கோடின்னு பெனாத்தி நிக்கிறேன் சார். உங்க லைஃபை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சார் இது. தல லைஃபே ஐமாதான் தல. அப்படியே அவளை மேரேஜ் பண்ணின்னு ஊருல ஒரு காடிய பட்டின்னு அப்படியே மஜாவா. உன்னால இப்ப எனக்கு 100 ரூபா லாஸ். ஜிபே பண்றியா? புள்ளியில பட்டிட்டு வர சொல்லுவேன். பண்ணியாச்சு ப்ரோ. நான் புள்ள பர்த்தா